ஹலோ மக்களே வணக்கம். ராதாஸ் கிச்சன் சார்பாக இன்று நாம் பார்க்கவிருப்பது சிக்கன் பிரியாணி செய்வது எப்படி, வாங்க பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: சீரக சம்பா அரிசி 1 டம்ளர் 30 நிமிடம் ஊற வைத்தது. பட்டை 2 சிறிய துண்டுகள். கிராம்பு 2. ஏலக்காய் 1. பிரியாணி இலை 2. பெரிய வெங்காயம் 100 கிராம். தக்காளி 100 கிராம். பச்சை மிளகாய் 1. இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன். ஆயில் 1 குழி கரண்டி. புதினா 1/4 கட்டு. கொத்தமல்லி 1/4 கட்டு. மிளகாய்த்தூள் தேவையான அளவு. மல்லித்தூள் 1 டீஸ்பூன். சீரகத்தூள் 1 டீஸ்பூன். கரம் மசாலா 2 டீஸ்பூன். சிக்கன் 1/4 கிலோ. தயிர் 1 கப். எலுமிச்சை அரை பழம். உப்பு தேவையான அளவு. நெய் தேவை எனில். ஊறவைக்க சிக்கன் 1/4 கிலோ. மல்லித்தூள் 1 டீஸ்பூன். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன். சீரகத்தூள் 1 டீஸ்பூன். உப்பு 1 டீஸ்பூன். எலுமிச்சை சாறு சிறிதளவு மற்றும் தயிர் 1 டீஸ்பூன் சேர்த்து நன்கு கலந்து 20 நிமிடம் ஊறவைக்கவும். முதலில் பாத்திரத்தில் ஆயில் விட்டு காய்ந்ததும் அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை மற்றும் நறுக்கி வைத்த பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து பொன்னிறமாக வதக்கவும். பின் இஞ்சி பூண்டு விழுது மற்றும் மிளகாய்த்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை நன்றாக வதக்கிய பின்பு நறுக்கி வைத்த தக்காளி சேர்த்து எண்ணெய் பிரிந்து வரும் வரை வதக்கவும். அதன் பின் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், மல்லித்தூள், சீரகத்தூள் மற்றும் கரம் மசாலா சேர்த்து வதக்கவும். வதங்கிய பின்பு ஊறவைத்த சிக்கன் சேர்த்து 2 நிமிடம் வதக்கி அதனுடன் தயிர் சேர்த்து நன்கு வதக்கி எண்ணெய் பிரிந்து வந்ததும் கொதிக்க வைத்த 2 டம்ளர் தண்ணீர் சேர்த்து 1 நிமிடம் கொதிக்கவிட்டு அதில் உப்பு காரம் சரிபார்த்து பின் ஊறவைத்த அரிசியை சேர்த்து நன்கு கலந்து மூடி போட்டு கொதிக்க விடவும். அரிசி 3/4 பாகம் வெந்த பிறகு மிதமான தீயில் 15 நிமிடம் தம் போட்டு இறக்கவும். தேவையெனில் நெய் சேர்த்துக் கொள்ளவும். இப்போது அருமையான சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும்.